Satya Swaha Nebhojanam Padanat Sarvabhoten Bhakatyaya Namastate Swaha Vanagana Matyakramatena Sarasodhanam Zolam Padanam Peten Bhadrakani Namastate Swaha Inastate Tate Jam Krishwanena Puriya Yajagade Pakhanda Padana Devi Vapen Pyatasatani Vassaha Surajapada Pankajachadaste Karo Junaha Sumaya Khatpa Bhavadu Nandike Tanadavayam Swaha Kokana Sairana Vam Sadushtal Svadukaman Sarana Bhikane Kama Sadatanam Devi Parmadana Kama Sadatanya Svetan Priyam Swaha Nidatkaram Mikadram Doyantya Parmadvidam Devi Mahadurana Rupirataike Bhavadatnamotim Kriptamnike Datrakarodikanya Swaha Vidyadukasreda Vekadepesho Ashwetvatyadruvatthadanya Kamattakattere Mahandakare Kumbhramayatyeta Madiva Vishwam Swaha Kuchhavchiyatrokarvidashtanaka Hitradiyodasya Padaniyatra Dabanala Yatra Dhatatya Madhye Tatrasyatatam Marivadi Vishwam Swaha Vishweshwaritam Marivadi Vishwam Vishwatmikadharajiya Vishwam Vishweshwantyam Bhavadevhavandi Vishwasrayaye Kvibhattinamra Swaha Devi Prasita Paripale Nogi Bhitre Nityam Vidadana Vadadana Neiva Sanyaha Pavani Sarvajagatam Prasamam Niyasu Utpada Vakajanitam Samaha Pasarkan Swaha Pranadanam Pradidattam Devi Vishwatyarini Vridokya Vajna Vete Lokana Anuradam Bhava Swaha Devi Yobaita Swaha Varadaham Durana Varamyam Manase Chata Kamranatham Priyachami Yadam Pakarakam Swaha Deva Ocha Swaha Sarva Madha Pradavanam Dridokya Swagadeshwari Deva Mevatpi Akari Masmaddai Devirasanam Swaha Devi Yobaita Swaha Vaivaswadendare Prapte Ashtavim Sajamayuge Sumbhadum Vashtivanya Vatpatshe De Mahaguru Swaha Nandagopakri Ajadaya Sora Kutastonade Shyami Vidhyatala Nibhasani Swaha Sumarapyadaro Dinegaro Pena Pratavitale Avadiryani Shyami Vaitrajitam Sudanamaran Swaha Vakhayantyasudanukran Vaitrajitam Mahadurane Vakadandopavishandi Dadineko Sumapama Swaha Kutamam Devada Swatni Matyaloke Jamanavaha Vantavyarishandi Satam Rattadandikam Swaha Poyasya Satava Jikyamana Vishyamanam Padhe Manivisam Sada Bhoma Sambhavishyam Yonita Swaha Tatasvate Rane Krana Nidishishyam Yamunine Kheti Mandata Swaha Tatavamikram Lokamatmane Samankhavehe Vrishyamudara Sakeda Vrishti Pranatharakai Swaha Swakambarete Vikhyatam Daya Syam Yambhavi Swaha Putri Vajavati Syami Durgama Akhyamadhanam Durga Devi Vikhyatam Tatmena Mabhavishati Swaha Punaschamita Bhimam Rupam Nirtvai Vajale Rakshari Sabhati Syami Munina Dhanakarana Swaha Kutamamaniya Sarve Skorshantya Namparamurtayaha Bhima Devi Vikhyatam Tatmena Mabhavishati Swaha Nidharunakya Sridhoike Mahabhadam Darishati Kutam Brahmanam Rupam Nirtasange Shatpatam Swaha Tridokya Sridharthaya Vadishyami Mahadaram Vamaridhidamam Lokasdashya Chantidharvata Swaha Yitham Yidaita Badha Dhanavavatha Bhavishati Kutatatavati Yaham Karishyami Samchayam Swaha Dede Sri Markande Purani Dhavandike Devi Mahalakye Ekadasaha Satya Samdhidamanasya Kama Aha Namo Devi Mahadevi Shivaye Satatam Namaha Namo Prakati Bhadraye Nita Pranadasmadam Sarkaye Saithaye Sabahanay Mahatam Kamen Mama Swaha Yatre Dappadade Sammim Nityamaya Tre Mama Sapa Adishyantatame Sikam Swaha Vahit Pradane Pujaya Pagnika Adiye Mahatsave Sarvam Mamaitan Mahatam Mushtariyam Swabhime Vacha Swaha Ganada Ganada Vami Vadi Pujaya Ndhanada Tidek Shushyamyam Vidya Vanyi Homam Tadagatam Swaha Shuratkade Mahapujaya Kredeya Javardhingi Sushyam
समन्वितैः स्वाहा सर्वा बाधा विनिर्मुक्तो जनधान्य समन्विताः Yeah.
ಸರ್ವಂ ದೇವ್ಯಾ ಬ್ರಹ್ಮಂಧಾ ಸುರತಃ ಕ್ಷತ್ರಿಯ ನಮಃ ಸೂರ್ಯಾ ಜನ್ಮ ಸಮಾಸಾದ್ಯ ತಾವನ್ನೇರ್ಥವಿದಾ ಮನಸ್ವಾಹ ಇತಿ ದತ್ವಾ ತಯೋರ್ದೇವೇ ಯಥಾ ಬಿಲಷಿತಂ ವರಂ ಭಗವಾಂತರಿತಾ ಸತ್ಯ ಭಕ್ತ್ಯಾದಾಭ್ಯಾಮಭಿಷ್ಟುತಾ ಸ್ವಾಹ ದೇವಂ ದೇವ್ಯಾ ವರಂ ಲಭ್ವಾ ಸುರತಃ ಕ್ಷತ್ರಿಯ ನಮಃ ಸೂರ್ಯಾ ಜನ್ಮ ಸಮಾಸಾದ್ಯ ತಾವನ್ನೇರ್ಥವಿದಾ ಮನಃ சக்தியாத்மா பரமேஸ்வரா ஓங்கிற பதத்தை சொல்லும் போதே சக்தியோட கூடிய பரமேஸ்வரனே குறிக்கப்படுகிறதா வணக்கம் என்று நமஸ்காரம் எந்த சபையிலையும் சான்றோர்கள் ஆண்டோர்கள் மகனீயர்கள் ரொம்ப படித்தவர்கள் நம்ம யோக்யா அதில் பார்த்து ஒரு 12 வயசு குழந்தை தர்மத்தை கேட்கிறதாலும் அவனுக்கும் அந்த சபை நமஸ்கரிக்கணும் அப்படி நமக்கு வேத விதியானது ஒரு அதீதமான தர்மங்களை சொல்லியிருக்கிறது இந்த வேதம் வேதம் என்றால் வேதத்துக்கு தர்ம வேதத்து முதல் விளக்கம் தெரியுமா ஸ்ருதிஹி ஸ்ரீஹி வேதா ஆம்னாயா ஹரிஹி தர்மஸ்து தத்விதிஹி வேதத்துக்கு எவ்வளோ பேர் ஸ்ருதினு பேர் ஸ்ரீஹி லக்ஷ்மி சொல்கிறது ஸ்ரீஹி லக்ஷ்மின்னா வேதமும் லக்ஷ்மி இதற்காக உயர்ந்ததாக சொல்றது ஹரிஹி தர்மஸ்து தத்விதிஹி மீற முடியாத கட்டளை உடைய எல்லா நேரங்களுக்கும் சமமான தெளிவான எல்லோருக்கும் சந்தோஷத்துக்குரிய கொடுக்கக்கூடிய ஒரு உயரியதான வித்தியா வேத வித்தை வேதமா
இது ஏற்றுந்த பிரச்சனை சகரண்ட போது கொண்டு
எகாரத்துல எனர்ஜி உண்டாகும். இதுதான் உலகத்துல தச்சு திருவம்பல சக்கரம், திருமூல திருமந்திரத திருவம்பல சக்கரம் என்றால் இந்த ஐந்து அக்ஷரத்தை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குயிப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு சொன்னான. இந்த ஐந்து எழுத்தை அஞ்சு எழுத்து உண்மை என்றே பேர். இந்த அஞ்சு எழுத்துல நம சிவா நம ஐயா நடுப்ப பார்க்கலாம். இந்த எழுத்தை மாற்றி மாற்றி இப்போ நான் சொன்னேன், இந்த சிம்பிள் அஞ்சு போது சக்கரத்தையும் போட்டு ஐயஞ்சு 25 பஞ்சவிம்சதி தத்துவங்களை சிறப்பாக இந்த எலக்ட்ரிசிட்டி கரண்ட்டு தான் திருவம்பல சக்கரம்னு திருமூலரும் சிதம்பரத்தில் ரகசியம் இவ்வளோ தான். உலகத்துடைய அண்டம் படைப்பு ஆட்சி ஆளுமை எல்லாம் இங்கே ஒரே ஒன்றில் அடங்கி போச்சு. இப்பேற்பட்ட பரமேஸ்வரன் நிர்ணயிக்கப்பட்ட விஞ்ஞானங்களை கடந்த தூய்மையான ஓர் பரம்பொருள் நம்பியிடையே அவதரித்தது பரமேஸ்வரன். இவர் அப்படி அபிச்சாரம் என்ன காரணம் அப்படின்னா, பிராணதோஷினி ஒரு கிரந்தம், இந்த கிரந்தத்தில் அக்ஷரம் இருக்க 51 அக்ஷரம் ஆவரேன்னு சாவரணும் 51 மாதக அக்ஷரத்தில் இவ்வளவு கோடிக்கணக்கான மந்திரங்களை உருவாக்கினார்கள். அப்படி ஒரு ஒரு ஃபார்முலா இருக்கு அது கிடைக்கல. சூக்ஷ்ம தரிசினு ஒன்று இப்போ நான் சொல்கிறேன், இது கோலம் சொல்லிலாம் கிடைக்க நான் படித்தேன், அது புருஷனாக போயிட்டு இருப்பேன். அதில் ஜாதக ஜோசியத்தை பிரதிபாத்தியமான கிரந்தம், ஒரு மனிதனுக்கு இது கால்குலேஷன் எல்லாம் மேக்ஸ் தான். எப்படி இப்போ ஜாதகத்தை பார்த்தா இந்த பிறந்தா இன்னைக்கு என்ன யோகம் இப்படிலாம் இருக்கணும்னு சொல்கிறப்பல மனிதன் மரணத்துக்கும் ஒரு யோகம் சொல்கிறான். அந்த அவதாரம் எனக்கு பார்த்தா இந்த பெரிவா நம்ம மா பெரிவா பார்த்தா அனுஷ நட்சத்திரம், அந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு தேவதா மித்ரன் என்று பெயர். மித்ரன் என்றால் நண்பன் ஒரு அர்த்தம், சூரியன் அர்த்தம். இந்த கடத்துல இந்த அனுஷ இடத்துல இரண்டுதான், அஸ்வதி மகம் மூலம் பரணி பூரம் பூராடம் எல்லாம் ஜென்மா அனுஜென்ம திரிதம் நட்சத்திரங்கள் ஒன்று ஒன்று. இதில் பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி மூன்றும் இந்த ஜென்மானுஜந்தி ஒரு நட்சத்திரம் அனுஷம்னா பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி இது ரெண்டு அமையும். அது பார்வோ இந்த பூஷம் கடகராசி சம்பூர்ண பின்ன ராசி இதில் பாதி அதில் பாதி கிடையாது. இந்த நட்சத்திரத்தில் விசேஷம்னா பூரட்டாதி உத்தரட்டாதி ரெண்டு தேவதை. அக்னிஷ்டோஹரிப்ரஹாஜேகபாத் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அஜய் ஏகபாதனு பேர், சாட்சாத் பரமேஸ்வரன் தேவதை. அந்த பரமேஸ்வரன் எப்படி இருக்காருன்னா உக்ர ரூபம், தீமைகளை அழிக்கும் ஆண்டால் தீய தூஷாகும் என்று சொன்னபடி நெருப்பு கோலமாக தீயவனை அழிக்கும் உத்தரட்டா தேவதை. அவர் அகில் புத்தியான பேர் அடுத்த தேவதை. அவர் என்ன புத்தியினுடைய ரூபமாக அகில் புத்திரையன் பிரதமான ஏதி சிரேஷ்டோ தேவானா முத மானுஷானா, மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் மிக மிக உயரிய நிலையில் உள்ள பரமேஸ்வரன். அதை காட்டும் கணக்கு பாருங்க, இந்த பூஷத்துக்கு அதிதேவதை சந்திரன், சந்திரனுக்கு மதி என்று பெயர் தமிழில். ஜோசியத்தில் மனப்பிரசாதக்காரன் சந்திரன் கேதுவோடு சேர்ந்தோ கெட்ட கடைசானதான் அவனுடைய அந்த பையனோட வாழ்க்கையினுடைய புத்தியினுடைய பிரகாசம் கம்மியாக இருக்கும், நல்லா இருக்கும். மதி என்று பெயர். குழந்தைக்கு சாலம் ஊட்டுவா பார்க்கலாம், நிலா நிலா காட்டி ஊட்டுறது வளர்ச்சி, அந்த வளர்ச்சி போல நிலா காட்டி ஊட்டுறதில்ல சாதம் ஊட்டுறது, ராத்திரில மேலே ஆவரணம் இருக்கணும் வெட்ட வழியெல்லாம் ஊட்டப்படாது. அந்த போற்றி கோல நின்று நிலா படுறாப்புல சாதம் ஊட்டுவாங்க, நிலா பார்த்து குழந்தை கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டினாக்க குழந்தை வளர்வதான். மதி கடக ராசிக்கு அதிதேவதை மதி. இந்த குரு அந்த க்ஷேத்திரத்தை அப்புறம் அவருடைய வாட்சங்கள் நாராயணத்தை சொன்னார்
Gracias.